போர் அடிக்குதா கண்டென்ட் போடுவா. நேற்று நைட்டு 2 கண்டென்ட் பண்ண போகிறேன். சொல்லு. நீ தான் சொன்ன மாட்டேன். என்ன சொன்ன? நீ சொன்னா இப்ப சொல்ல, திருப்பி சொன்னா என்ன உனக்கு? சாப்பிட்றப்ப சொன்ன பாத்தியா? நீ என்கிட்ட சொன்ன, நான் இல்ல சொல்லல. தெரியும்ல, நீ தானே சொல்லணும், நீ தானே சொல்லி தருவ. சொல்லு. எனக்கு மறந்துடுனா உன்கிட்ட சொன்னேன். அது எப்படி மறக்கும் உனக்கு? இந்த மாதிரி தொல்லை பண்ணினே இருந்தேன்னா மறக்கணும். யார் நான் தொல்லை பண்றேன்னா உனக்கு? கண்டென்ட் எடுக்க வரியா இல்லையா? என்ன கண்டென்ட் எடுக்கிறது? அதான் நீ சொன்னல, எப்ப பாரு நீ தானே சொல்ற. சொன்னேன்னு தெரியுதுல, அது என்ன கண்டென்ட் தெரியாது உனக்கு? எனக்கு தெரியல. தெரியலனா போ. ஏன் இந்த மாதிரி கண்டென்ட் தானே எடுக்க கூப்பிடுற, அதுக்கு ஏன் கத்துற? எங்க கத்துனாங்க? இப்போ கத்தாத என்ன பண்ற? நான் ஒன்றும் கத்தல. சும்மா சும்மா சண்டை போட்டுட்டே இருக்கிற. சும்மா சும்மா ஒரு சண்டை போடுறாங்க. சரி கதியான் போடுற வராது. 10 ரூபா. எது 10 ரூபா? காசு கொடுத்தாங்க சண்டை போடுறோம். எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். டெய்லியும் 10 ரூபா சண்டை போடலாம். 10 ரூபாய்க்கு எத்தனை சண்டை போடலாம்? மயிர் சண்டை போடலாம். என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? போடா, நீ வேற எவ்வளவு வச்சு பண்ணு. இப்போ நான் வந்து வணக்கம் உங்க ஷீலாவையும் டிக்டாக் திவ்யாவையும் சேர்த்து ரொம்ப உன்னோட நல்லா நடிக்கணும்.